பொதுமக்கள் அனைவரும் இதை ஒரு விழிப்புணர்வு தகவலாக எடுத்துக்குங்க. இன்றைக்கி யார் வீட்டுக்கோ நடந்திருக்கு, நம்ம வீட்டுக்கு நடக்கலை, நம்ம வீட்டுக்கு நடக்காது அப்படிங்கிற எண்ணங்கள் வேண்டாம். இதை பாருங்கண்ணா, அதாவது 2021 ஆரம்பங்கள்லே இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் எத்தனையோ வீடியோக்களை யாரோ வைரல் பண்ணி விட்றாங்க. ஒரு உயிர் காக்கிற ஒரு வீடியோ வைரல் ஆகலை. இன்றைக்கி பாருங்கள், இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் உறவுக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கும் இனி ஒரு தடவை இந்த அசம்பாவிதம் இது மாதிரி நடக்கூடாது. அதே சமயம் இந்த இடத்துல ஆட்கள் இல்லாதனால உயிர் சேதம் ஏற்படலை. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபயர் ஆகக்கூடிய கேஸு தான் இப்போ நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. தயவுசெய்து ஃப்ரிட்ஜை யாரும் சமையல் கட்டில் ஃப்ரிட்ஜை வைக்காதீங்க. அதாவது ஒரு காற்றோட்டமான இடத்துல ஒரு ஃப்ரிட்ஜை வைங்க. அந்த காற்றோட்டமான இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜை ஆல்ரெடி சூடு ஏறக்கூடியது. அதில் ஃபயர் கேஸ் வேறு இருக்குது. பத்தாவதுக்கு நீங்கள் அடுப்பாங்கரையில் போய்ட்டு காற்றோட்டம் இல்லாத இடத்துல வச்சிங்கனாக்கா அந்த ஒரு வெப்பம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃப்ரிட்ஜை தாக்கும் போது கண்டிப்பாக அதோட ஆபத்து பெரிய அளவில் இருக்கும். அதாவது உயிர் சேதம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து மக்கள் அனைவரும் இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு காற்றோட்டம் இல்லாத இடத்துல ஃப்ரிட்ஜை வைக்கிறத தவிர்க்குங்க. ரெண்டாவது, சமையல் கட்டில் முடிஞ்ச அளவுக்கு வைக்காமல் இருக்கிறது நல்லது. நன்றி.